வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மண்டே மார்னிங் அடிப்பொலியாக மழையோடு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ கூட தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. குட்டிக்குவனுக்கு கொலுசுமே குட்டி ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு கொலுசு வாங்கிட்டு அப்படியே பால்வாடி போய் சத்து மாவு வாங்கணும். உங்கள் ஏரியாலேயுமே மழை இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கடை பக்கத்தில் வந்தாச்சு. கோல்டு, சில்வர் எல்லாமே கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பழைய கொலுசு கொடுத்துட்டு புதுசு மாற்றலான்னு வந்தேன். சலங்கை கொலுசு, அப்புறம் 3 பக்கம் முத்து வச்சது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எது செலக்ட் பண்ணேன்னு தெரியல. அப்புறமா நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று செலக்ட் பண்ணி பில்லுமே செட்டில் பண்ணிட்டேன். சில்வர் இன்றைக்கி 1 கிராம் 165 ரூபா. நான் வாங்கின கொலுசு 4000 பக்கத்தில் வந்துச்சு. பழைய கொலுசு போக 2100 ரூபா பே பண்ணேன். பர்ஸுமே கேட்டு வாங்கினேன். பர்ஸு எனக்கு பிடிச்ச டார்க் பிங்க் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே பக்கத்தில் இருக்கிற லைப்ரரி போய் ஒரு சின்ன அட்டண்டன்ஸ் போட்டாச்சு. இப்போது பால்வாடி பக்கம் வந்துட்டுருக்கேன். மழை இன்னுமே நிற்கலை. இப்போது சத்து மாவு வாங்குறதுக்கு புதுசாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஃபேஸை ஸ்கேன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண அப்புறம் தான் மாவு கொடுப்பாங்க. நானும் ஒரு அரை மணி நேரமாக ஸ்கேன் பண்ண ட்ரை பண்ணேன். ஸ்கேன் ஆகலை. அப்புறம் பாப்பா அழ ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நீங்களுமே இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம வாங்கின கொலுஸோட பில் இது தான். சும்மா வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பாக்கெட் சத்து மாவு கொடுத்துருந்தாங்க. அதையுமே வாங்கிட்டு வந்தாச்சு. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில். நன்றி.